யாருங்க போய் நெய் எடுத்துட்டு வாங்கோ. நெய் எடுத்துட்டு வாங்கோ. கலக்கு கலக்கு சதிக்க சேரல கலக்கு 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 ஆமா இல்ல மச்சான் நீ வச்சுக்கோ. அவ்வளோதான் கைஸ். என்னடா எல்லா வீடியோவும் நானே சமைக்கிறேன்னு பார்க்காதீங்க. எனக்கு சமைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு மசாலா மட்டும் கூட எடுத்து வீட்டுக்கு போயிடலாம் எல்லாம். குச்சி விட்டா ஒன்றும் நல்லா இருக்கும்டா. ஓ லெஃப்ட்ல பாத்தீங்களா நிறைய பேர் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. வேணுமே பிடிவாம வெளியே வந்தோம். ஏன்னா அது என்ன கதைன்றதை இதுக்கப்புறம் இது பண்றதை நீங்க பாப்பீங்க. ஏ காய்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் நண்பர்களே. வணக்கம். அன்னைக்கு வந்து நாங்கெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு ஒரு வீடியோ ஒன்று எடுக்கலான்னு இருக்கோம். ஆனால் இது எங்கள் சேனலில் கிடையாது. வாங்க பாஷா. ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கழிச்சு என்னோட சேனலில் வீடியோ வருது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நைட்டில் சமைக்கலாம், என்னென்ன சமைக்கலான்னு ஜெகனன்கிட்ட செஃப்கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி கிரில் பண்ணலாம்டா, நைட் டைமில் பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு ஜெகனன் சொன்னார். ஜெகனன் பேச்சு மீற முடியுமா? நம்ம செஃப் ஆச்சு, வேறு லெவலில் பண்ண போகிறாரு. அது எப்படி பண்ணுறாரு, அதோட ரெசிபி எல்லாமே ஜெகனன் சொல்லுவார். அது இல்லாமல் இந்த வீடியோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் நிறைய பேர் பார்க்கணும், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு அழகான பீஸ்ஃபுல்லான எனக்கு கிடையாது, ஒரு சுடுகாட்டை தாண்டி தான் வந்திருக்கோம் இப்போ நாங்கள் வர வழியே. ஸோ எந்த ஒரு அசம்பாவம் இதுவும் இல்லாமல் ஜாலியாக வீடியோ எடுத்து சாப்பிட்டு போகிறோம். நாங்கள் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நைட் வைபாக இருக்க போகுது. கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஆல்ரெடி ஒரு 3-4 months இருக்கு மேடம். 4 months பேக் வந்து ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்போம். அப்போ வந்து பூபாலினி சொல்லிட்டு ப்ராங்க் பண்ணியிருப்போம் நாங்கள். அதுக்கும் நானும் ரிவெஞ்ச் ப்ராங்க் எடுக்கணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணுறேன். கொஞ்சம் உஷாராகவே இருக்காங்க. எடுக்கணும்டா, கண்டிப்பாக எடுக்கணும். கண்டிப்பாக இன்னைக்கு ஒரு வீடியோ வச்சு செஞ்சுட்டோம். சரி கைஸ் ப்ராங்க் பண்ணிட்டாரா? அது ரொம்ப கார்த்தி வந்து இப்போ 10 பேருக்கு வெயிட் பண்ணிடுறாங்க ரொம்ப நாளாக. அவர் கை துடிப்பிலே இருக்குப்பா. ஆமா கை சுட்டுக்கு போறடா, சுடாதடா. நெருப்புல வளர்ந்த செடி அதுங்கடா. சுவாகா ஐயோ கேமரா தூக்குடா ராகுல். ஒண்ணில கார்த்தி இப்ப கேமராலாம் வாங்கியிருக்கான். அதுக்கு ஆமா கைஸ், வெயிட் வச்சிருக்க கூடாது நம்ம. கைஸ் இப்போ இந்த வீடியோ பாக்குறீங்க, இந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குன்னா அது காரணம் யார் சொல்லுங்க? நம்ம ஸ்னேக் கார்த்தி அண்ணன் புதுசா கேமராலாம் அப்டேட் பண்ணிருக்காரு. ஸோ மறக்காம அவரோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் கார்த்தி அண்ணன் கொடுங்க. அவ்வளவுதான். என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடிக்கு நெருப்பு ஊத்துறப்ப இன்னும் கொஞ்ச நேரம் வைப்பு போய் எல்லாரும் வைப்பு போயிடுவாங்க. சொன்ன நேரத்துல எங்களை யாராலும் தடுக்க முடியாது. வைப் பண்றது நெருப்பு போட்டு இது கொஞ்சம் ஆவிரி ஆகணும். ஆவிரி மீன்ஸ் என்னன்னா கறி ஆகணும். அதுக்குள்ள வந்து நாங்க சிக்கனுக்கு தேவையான மசாலாலாம் ரெடி பண்ணிட்டு ஊற வைக்கணும். ஆமா, அதுக்கப்புறம் சந்திக்கிறோம். ஸோ ஏற்கனவே போன வாட்டி வந்து நாங்கள் அந்த மீன் ஃப்ரை பண்ணியிருப்போம். அது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், நல்ல ஒரு ஃபீலாக இருந்துச்சு, ஃபீல் குட்டாக இருந்துச்சு உண்மையாக சொல்லணும்னா. ப்ரோ இரு ஸோ நல்லா ஒரு ஃபீலாக இருந்துச்சு. அது நிறைய பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பூபாலா சேனல் நல்லா வியூஸ் போயிருக்கு. நாங்கள் சம்பவமும் பண்ணோம். அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஜெகனண்ணா கைவண்ணத்தில், பூபாலன் அண்ணா தயாரிப்பில் அதில் நல்லா ஃபீல் குட்டாக போச்சு. இன்னும் அதே மாதிரி கண்டிப்பாக போகும். எனக்கு கிளைமேட்டாக இருக்கட்டும், நீ சூஸ் பண்ணியிருக்க இடமா இருக்கட்டும், ஒரு கூட்டம் அந்த லொக்கேஷனாக இருக்கட்டும், தென்னந்தோப்பு, புளியந்தோப்பு, சுடுகாடு, எங்கெங்கே வண்டி ஏறுது. வண்டி பாலைவனத்தில் போயிட்டு ஒரு எங்கேயே கூட்டு வந்து இங்கே விட்டுருக்காரு. ஸோ இதுக்கடுத்து நாங்கள் பண்ணுறதால நீங்கள் பார்ப்பீங்க. சின்ன சின்ன அலையோரனுக்கு தான் என இருக்கு நேத்து தனிமையில். இதெல்லாம் நான் பாட்டெல்லாம் பாடுறேன்ல. உங்களுக்கு என்னப்பா லைஃப்ல ஜாலியா இருக்கீங்க, உங்களுக்கு என்ன போறீங்க பண்றீங்கன்னு. ஆமா, நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா சூவலின்றது எங்களுக்கு தான் தெரியும். முட்டை போற நெருப்பு கோழி தான் தெரியும் அதோட சூத்து வலி. கீழே போடுவாய் நெய்டா, நெய் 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 நெய். இது ரீக்ரியேட் பண்ணலாமா? ஊதுங்கோ ஸ்வாகா ஸ்வாகா யூடியூபே ஸ்வாகா மந்த்லி ஸ்வாகா. யாரங்க போய் நெய் எடுத்துட்டு வாங்கோ. நெய் எடுத்துட்டு வாங்கோ. நெய் எடுத்துட்டு வாங்கோ. நெய் பூபாலனுக்கு 100K வரணும்.
நெருப்புலேருந்து வளர்ந்த செடினா கார்த்திக்கு வியூஸ் போகணும் ஸ்வாஹா. ஜெகனண்ணே அடுத்த ப்ராசஸ் என்ன? மற்ற ப்ராசஸ் மசாலா தேவையான ஐட்டம் எடுத்துவோம். அண்ணன் கொஞ்சம் கையில் தண்ணி ஊற்றணும். இப்போ ஃபுல்லாக பெட்ரோலாக இருக்கு. ஓகே அண்ணன் வாஷ் பண்ண ஹேண்டை. கைஸ் ஃபஸ்ட்டு தந்தூரிக்கு கோடு போடணும். இந்த மாதிரி அரைக்கணும் நல்லா. இந்த மாதிரி ரெசிபிலாம் எங்கே நான் கற்றுக்கிட்டேன்? நானும் உங்களை மாதிரி யூடியூப்பில் பார்ப்பேன். அப்பப்போ ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக செய்கிறேன்னு செய்வேன்னா அது ஒரு காலத்தில் ஹிட் ஆகிடும். ரைஸ் மங்களகரமாக மஞ்சள் காத்தியனே நெருப்பு போட்டானா? டேய் பத்திக்கு போதுடா. டேய் பொறுமையாடுறா. சிக்கன் மசாலா கரம் மசாலா. கரத்தை கொஞ்சம் கம்மியாக தான் சேர்க்கணும் ரைஸ், ரொம்ப காரமாயிடும். ஓகேவா? சிக்கன் கபாப் மசாலாவா? அதான் முக்கியமான மசாலா. வீட்டில் அரைச்ச மிளகா பொடி இருக்கா? ஐயோ இல்லைண்ணே, அதுதான்டா மெயின். என்ன தான் நம்ம கடையில் வாங்கினாலும் கைஸ் வீட்டில் செய்கிறாங்க பாருங்க, அதுதான் வந்து என்னைக்குமே ஒரு தனி சுகத்தை தரும். கிறுக்கு மென்டல் பயலுகளா. நெக்ஸ்ட் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். கைஸ் இது வந்து இப்போ கொஞ்சம் மசாலா தான். நெக்ஸ்ட் சிக்கன் நாங்கள் வேற லெவலாக செய்ய போகிறோம். புதினாலாம் போட்டு செய்ய போகிறேன். ஸோ 2 விதமான டிஷ் நீங்கள் செய்ய போகிறோம் நாங்கள். இஞ்சி பூண்டு வாசனை தூக்குது. இருந்தாலும் பூபாலை வீட்டில் அடிச்சு எடுத்து வந்தோம்னா அந்த ஒரு டேஸ்ட் ஒன்று நல்லா இருந்தது. உப்பு ரொம்ப நல்லா இல்லைனா சாப்பிட்ற அளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் கண்டிப்பாக. பூபாலா எண்ணெய்ங்கம்மா எண்ணெய் இது இருக்குண்ணே பாக்கெட். போதுமா இல்லை எடுத்துட்டு வரட்டுமா? போதுமா எண்ணெய். நம்மனா சிக்கன் 65 போட போகிறோம். தந்தூரிமா சூப்பர் மானி. ஓகே இந்த புடிமா நாட்டுக்கோழி முட்டை. நாட்டுல நிறைய பேர் வீடியோல தான் ஏமாத்துறாங்க. நம்மளும் ஏமாத்தலாம்னு நினைச்சேன். அதே போட்டு கலக்கு சரிக சேரல விளக்கு வெக்கம் வந்தா விளக்கு எனக்கு கொள்ளுரு நான் என்ன ஏத்து போத்திக்கோ ஆமல மச்சம் நீ வச்சுக்கோ. அடடா அல்வா துண்டு. அடுத்து சூப்பர் சிங்கர் போயிடுனே. யாரு? நீதான். வாய்ப்பு தர மாட்டாங்களே. உனக்கு பாரு வாய்ப்பு இருக்கு. நல்லா இருக்கும். மயிரை கூட கூட மாட்டாங்க. மசாலா இன்னைக்கு அருமையா வந்து மசாலா வாசம் தூக்குதுனா தப்பா நினைச்சுக்காதீங்க. லைட்டா நக்கி பார்த்துவேன். உப்பு கரெக்டாக இருக்கா? அப்படியே ஒரு பூண்டு இருக்கா ஃப்ளேவர் வருது. இது சூப்பராக இருக்குடா. மசாலாவே சூப்பராக இருக்குண்ணா 100%. இங்கே பாரு கைஸ், இது வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான ஒர்க்கு தெரியுமா உங்களுக்கு? அப்படியே எடுத்து பூ போல லைட் பத்துதா? சூப்பராக இருக்கா ராகுல? எப்படி இருக்கு பாத்தியா? இந்த வாய்ப்புலாம் உனக்கு கிடைக்கும். மற்ற மசாலா ஒன்று கலக்க சொல்கிறேன். இல்லை இந்த வாட்டி நீங்களே முடிச்சிருங்க. ஏன்னா ஸ்டார்டிங் ஆரம்பிச்சிது. ஜெகன்னா கையோடய முடிச்சிட்டோம். ஐயோ எனக்கே ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வருது கைஸ் இதெல்லாம். பேசும் போதே நாக்கு மசாலாண்ணா ஜெகானா என்ன நான் சிங்கிள் மீனிங் தான் சொல்றேன். நான் சிங்கிள் மீனிங் தான் சொல்றேன். நான் இல்ல பேசுறதே அவன் தான். நான் நார்மலா பேசுறதுன்னு சொன்னேன். கத்தினா சைஸா மூவ் அங்க இருந்து இந்த மசாலா 100% சொல்றேன் வேற லெவலா இருக்கு. போது எலுமிச்சை பழம் கொஞ்சம் ஏற்றா லைட்டா. பாருங்க கைஸ், இந்த மசாலா காட்டுறா. மசாலாவை எப்போ தாராளமாக போடணும் அள்ளி. இப்போ வந்து என்னன்னா இது நாங்கள் வந்து ஊற வைக்கல நாங்கள், பட் அப்படியே போடுறோம். கைஸ் இங்கே பாருங்க மசாலா வேற மாதிரி அடே பல மின்னுது. இப்போ வந்து தந்தூரியை உள்ள அடக்கம் பண்ணிடலாம். நம்ம அடக்கம் பண்ண போறீங்களா? மாலைகள் இட வேண்டாம், தங்கமாவும் தர வேண்டாம், தமிழ் தாய்நாடு தந்த அன்பு போதுமே. அவள் தான் கைஸ் சூப்பரா ராகுல. பக்கா என்ன ராகுல்? ஈகர்ல வெயிட்டிங் பிரான்ஸ். அது எப்போ வெந்து முடியும்னு பார்த்துட்டு இருக்கான். வந்தா தூக்கிடுவேன். 20 மினிட்ஸ் ஆகும். ஓகேண்ணே. அதுக்குள்ள நம்ம உன சிக்கனுக்கு மசாலா தடவி வைப்போம். ஓகே. அது என்னண்ணே? அது மின்ட் சிக்கனா? மின்ட் சிக்கன் அது. ஓகே. உனக்கு எப்படி இருக்கு பார்க்கும்போது? லாஸ்ட்ல தூக்குதுடா. வேற லெவல்ல இருக்குடா. பாட சொல்லுங்க.
கைஸ் பார்த்தீங்களா இந்த வைப்பு யாருமே இல்லை, நாங்கள் மட்டும்தான் இருக்கோம். பேக்ரவுண்டில் ஒரு சூப்பரான சாங் வந்துட்டு இருக்கு. லைட்டாக பார்த்தீங்களா அப்படியே வருதுல்ல, அப்படியே இப்போ லைட்டாக அதே எண்ணெய், லைட்டாக எண்ணெய். எதுக்குன்னா சிக்கன் வந்து ரொம்ப ஹார்ட் ஆகிடும் கைஸ், அதுக்காக தான் லைட்டாக எண்ணெய். என்னடா எல்லா வீடியோவில் நானே சமைக்கிறேன்னு பார்க்காதீங்க, ஏன்னா சமைக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அது இல்லாமல் மாஸ்டர் செஃப் அவர். அவள் தான் கைஸ், ரொம்பலாம் கிடையாது, சும்மா லைட்டாக பாருங்க, அது ஃப்ளேவர் மட்டும் லைட்டில் அப்படியே காட்டேன் அது அனல்லையே. A little longer than a few minutes later. கைஸ் அடுத்து ஒரு மின்ட் ஃப்ளேவரில் ஒரு சிக்கன், மின்ட் ஃப்ளேவரில் ஒரு சிக்கன் நாங்கள் செய்ய போகிறோம். டூத் ஸ்டிக் வாங்கிட்டு வந்தியா? டூத் ஸ்டிக்னா ஐயோ மிஸ் பண்ணிட்டான். சரி ஓகே இருங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் அட்ஜஸ்ட் பண்ணி நான் மேனேஜ் பண்ணுறேன். நான் இல்லை வாய் பல்லு இது பண்ணுவேன், பல்லு குத்து குச்சி. ஆல்ரெடி இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருந்தேன். அது ஒரு மசாலா, ஒரு டார்க் ரெட்டாக இருக்குது, இன்னொன்று ஒயிட்டாக இருக்குது, இன்னொன்று செம்மண் கலரில் இருக்குது. பா இது என்னடா உண்மையாக நல்லா இருக்காடா. எனக்கு மசாலா மட்டும் கூட எடுத்து வீட்டுக்கு போயிடணும் எல்லாம். அவன் போய் சிக்கன் எடுத்து திருப்பி போடுறது கஷ்டப்பட்டு போராட்டம் மச்சான், ஒரே செகண்ட் தான்டா. பயங்கரமா இது தள்ளு நான் வரேன். போட்டு ஜெகன் இப்போ அடுத்து இப்போ மசாலா ரெடி பண்ணிட்டேன். மின்ட்டு சொன்னேன்னா இது வரேன் இது அந்த மேக் இருக்கணுங்க, அரைச்சிடுறாங்க பாருங்க. அடா இப்போ அது உள்ள மசாலாவை தடவி உள்ளே ஊட்டு அதில் வேக வச்சு அப்படி வாயில் போடுறப்ப ஐயோ குத்தி விட்டா ஒன்றும் நல்லா இருக்கும்டா. கையில் குத்தி போகிறேன். ஓம் சுவாஹ மசாலாவை தெளிக்கவும் சுவாஹ. நல்லா பூவால நல்லா கோழியை பயங்கரமாக என்ன புஷ் பண்ணிட்டுருக்கான். இங்கே இல்லை நல்லா உள்ளே போடணும் வரேன் எதுமா அப்படி இந்த ஓகே அந்த கேப்பில் ஃபில் பண்ண நான் போட்டு அப்படியே ஃபில் பண்ணிடணும் உள்ள. நம்மக்கிட்ட இது ஒரு ஸ்டப்பு. இப்போ என்னன்னா பூபாலில் வந்து நான் வந்து இது வாங்கிட்டு வர சொன்னேன். அது பேர் என்னது? டூத் ஸ்டிக்கு. தலையும் வாங்கிட்டு வரல, மறந்துட்டான் எப்பயும் போல். இது வந்து கைஸ் நல்லா பார்த்துங்க, மின்ட்டு போடு கட்சி முடியல. அது ஃப்ரெண்ட்ஸ் இங்க ஒருத்தர் ரொம்ப நேரமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. எதுக்குன்னா இந்த சிக்கன் திருப்புறது. ஆமா எங்களோட நலனுக்காக ரொம்ப போராடிட்டு இருக்காரு. எங்கடா கோதிக்குதுடா இது வேற. முடியும் உன்னால முடியும்னா குத்து என்ன பண்ணா இதத்தான் எதிர்பார்த்தேன் ஜெகன். இது என்ன உன்னோட ஸ்பெஷலா? நான் ஒரு நெருப்பு தெரியும்ல. யார் நீ? இன்னும் கொஞ்சம் வேகணும்டா. வாவ் ராகுல நான் ப்ரோ மசாலாவோட எம்மி சும்மா கம்மி. இறக்கி போதும் இறக்கிடு. இல்லடா இன்னும் கொஞ்சம் வேகணும். நீ சாப்பிடலாம் விட்றா. இன்னும் வேகணும்டா. அதை கொடு எனக்கு கொடு. தம்பி ஒருத்தர் இருக்குனே வாயில் போட்டார் மொத்தமா. இது கரெக்டாக கை கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம். இன்னும் கொஞ்சம் வேகணும். ஆமாம் லைட்டாக இன்னும் கொஞ்சம். கைஸ் இங்கே பாருங்களேன் பயங்கரமாக வந்துச்சு. இப்போ என்னன்னா இந்த சிக்கனை தூக்கி இங்கே ஓரமாக வச்சிடலாம். ஓகே அவங்க வரத்துக்குள்ள பசங்க லெமன் வாங்கிறதுக்கு போயிருக்கானுங்க. 2 பக்கமும் பயங்கரமாக வந்துச்சு. அப்பா அவள் தான் இப்போ வச்சாச்சு. ஓ லெஃப்டில் பார்த்தீங்களா நிறைய பேர் தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. ஏதோ பயந்துட்டேன் சத்தியமாக அங்கே பத்து இந்த மாதிரி இருந்துச்சு அந்த சுடுகாட்டில். ஏன் ப்ரோ ஏன்? ஜோடி தான் ரொமான்ஸா? வழி நெடுக காட்டு மல்லி போயிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக இப்போது சுடுகாடு தாண்டி தான் நம்ம லொக்கேஷன் அங்கே இருக்குது. இப்போ நம்ம அங்கே போய் ஆகணும். நாங்கள் வந்து தண்ணி பத்தலை சொல்லிட்டு தண்ணி வாங்கலாம்னு வெளியே வந்தோம். ஆக்சுவலாக குடிக்கிறதுக்கு தண்ணி வாங்கலாம்னு வந்தோம். ஸோ இப்போது இதை வச்சு நான் ஒரு விஷயத்த பண்ண போகிறோம். அங்கே போய் வாங்கலாம். இது வந்து இந்த தடல்லே கொஞ்ச நேரம் வேகும். இப்போ வந்து அதுக்குள்ளே என்னென்னா இந்த புதினா சிக்கன் இதை தூக்கின்னு வந்து ஐயோ புதினா பிச்சினானுங்களே. தலைவனை இறக்குவோமா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வழியாக நாங்கள் வந்து போயிட்டு தண்ணியாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். தண்ணி இல்லாமல் இல்லை இருக்குது. பட் எக்ஸ்ட்ரா சேஃப்டி 2 பாட்டில் நாங்கள் வாங்கிட்டு வரோம். வேணுமே இப்படியாக வெளியே வந்தோம். ஏன்னா அதுக்கு என்ன கதைன்றதை இதுக்கப்புறம் இது பண்ணுறதை நீங்கள் பார்த்தீங்க. ஒரு சம்பவம் இருக்குது. என்னென்னா கைஸ் நீங்கள் ஃபஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்தேன் நான் 10K லைக்ஸ் வந்தால் ரிவெஞ்ச் ப்ராங்க் 100% இருக்குதுன்னு சொல்லியிருந்தால இப்போ ரிவெஞ்ச் ப்ராங்க் பண்ண போகிறோம். நானும் ராகுலும் சேர்ந்து ஜெகன் ரிவெஞ்ச் எடுக்க போகிறோம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வந்துட்டேண்ணா. ஓகே வந்துட்டேண்ணா. ரைஸ் ஒரு வழியாக ஒருத்தன் ரெடி ஆகிட்டான். ஒருத்தனை தூக்கி இப்போ பிளேட்டில் வச்சு நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிறோம். பக்கத்துலேயே வந்து மின்ட்டு வந்துன்னுறான்.
இதை வச்சுட்டு அதில் ஒரு சின்ன வேலை இருக்குது, அந்த வேலையை நான் முடியல. ஃபர்ஸ்ட் இந்த வேலையை முடிச்சிடலாம். இது சித்திரை மழையே சித்திரை மழையே கொஞ்சம் பார்த்தாயே. உங்கள் அம்மா திட்ட போகிறாங்கடா பாலா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கண்ணுக்குள் 100 நிலவோ இது ஒரு கனவா. வேனல் காத்து வீசுதோ நீயும் நானும் பேசுனா. ஐயோ சாரி சும்மா பாட்டு பாடு. வா ராகுல். மொறு சிக்கன் 65 ரெடியா? டைலாக் அப்படி பண்ணிட்டேன். எப்படி வந்திருக்கு? ஐயோ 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 மொறுன்னு எடுத்துட்டாரேப்பா. இது மேலே இருக்குது, இந்த சைடில் இருக்குது, எடுத்துக்கோ. சுடுறா. நான் ராகுலே இப்போ சேஸை ஒன்று போடுறேன். அப்போ தம்பி வர கம்பெனி கொடுக்குறேன் வந்துட்டாரு. எப்படிடா இவங்களே சேர்ந்துட்டு ஓவர் பில்டப் பண்ணான்னு நினைக்காதீங்க. இல்லை ஃபஸ்ட்டு சிக்கன் மட்டும் சாப்பிட்றாங்க, அப்புறம் அதை வச்சு அப்படி சொன்னீங்களா? சேஸ் அடிப்பான்னு வெயிட் பண்ணியிருந்தேன். சரி விடு, அது வாயில் வச்சுக்கிறேன். சேஸ். நான் பேசணும்னு கனவுல கூட எதிர்பார்க்காதீங்க, வாய்ப்பே இல்லை. ஃபஸ்ட்டு சாப்பிட்றது மசாலா டேஸ்ட்டு தான்டா. அதுவும் இந்த சுட சுட இந்த மாதிரி கிளைமேட்டில் உட்காந்து சாப்பிட்றது ஒரு தனி சுகம் கைஸ். மசாலா வந்து அந்த தோல் இருக்குல்ல, இந்த அதாவது சயின்ஸில் வந்து தோலோட திசுக்கள்னு சொல்லுவாங்க. தோலோட திசுக்களுக்குள்ளே இறங்கி அது கூட வேலை பார்த்துருக்கு. நீ அவனுக்கு காமிக்கிட்டா கூட உண்மையான ஜெகன்னா பூபா வா. ஏய் என்ன ரொம்ப மாதிரி ஆயிராது. ஏய் என்ன ஆச்சு? பைத்தியமா நீ சாப்பிட அமையா? தெரியலடா ஏன்று வா.